மணிமேகலை மாதாஜி இல்ல, மணிமேகலை மாதாஜி தான் கேட்கணும். புதனா வியாழனா? ஆக்சுவலி புதன் தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் செவ்வாய்க்கிழமை தானே இருந்தோம் நம்ம. ஆமாங்க மாதாஜி, ஆமா செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும். ஆக்சுவலி புதன் தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் செவ்வாய்க்கிழமை தானே இருந்தோம் நம்ம. ஆமாங்க மாதாஜி, ஆமா செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும். ஆக்சுவலி புதன் தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் செவ்வாய்க்கிழமை தானே இருந்தோம் நம்ம. ஆமாங்க மாதாஜி. அந்த புதன்கிழமை அவங்களுக்கு எல்லாம் எக்ஸாம் எதுவும்? 3ஆம் தேதின்னு போட்டிருக்கிற மாதாஜி, ஏகாதசி புதன்கிழமை. இல்ல புதன்கிழமை அவங்களுக்கு எல்லாம் எக்ஸாம் மாதாஜி அன்னைக்கு சொன்னாங்க. ஓகேம்மா. ஓகே, நம்ம ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तथा सेवापदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. सो 83வது அத்தியாயம் கிருஷ்ணரின் ராணியரை திரௌபதி சந்தித்தல் இல்லையா? ஓகே, எஸ் நான் படிக்கிறேன் மாதாஜி. அத்தியாயம் 83. கிருஷ்ணரின் ராணியரை திரௌபதி சந்தித்தல். குருச்சேத்திரத்தில் கிருஷ்ணரை காண வந்தவர்களில் ராஜா யுதிஷ்டரும் மற்ற பாண்டவர்களும் இருந்தனர். கோபியரிடம் உரையாடிவிட்டு அவர்களுக்கு நல்வரம் அருளிய பின் கிருஷ்ணர் யுதிஷ்டரையும் மற்ற உறவினர்களையும் வரவேற்க வந்தார். முதலில் அவர்கள் நலமாவென விசாரித்தார். உண்மையில் கிருஷ்ணரின் பாத கமலங்களை காணும் எவரையும் தீமைகள் பீடிப்பதில்லை. என்றாலும் மரியாதை நிமித்தம் கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் குசலம் விசாரித்த போது அவர் கிருஷ்ணர் தனக்கு அளித்த வரவேற்பால் மகிழ்ச்சி அடைந்து பின்வருமாறு பேசினார். அன்பார்ந்த பகவானாகிய கிருஷ்ணா, முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் மகான்களும் பக்தர்களும் எப்போதும் உமது பாதாரவிந்தங்களை நினைத்திருந்து பரமானந்தம் என்னும் அமுதத்தை பருகி திருப்தி அடைந்திருக்கிறார்கள். அந்த அமுதம் சில வேளைகளில் அவர்களின் வாயிலிருந்து சொற்களாக வெளிப்பட்டு உமது பரமான லீலைகளை எடுத்துரைக்கின்றன. பக்தர்களின் வாயிலிருந்து புறப்படும் இச்சொல்லமுதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகையால் அதை கேட்டு பருகுபவன் பிறப்பு இறப்பு எனும் தொடர் பயணத்திலிருந்து விடுபடுகிறான். உமது வியக்தித்துவத்தை மறப்பதன் காரணமாக எங்களுக்கு ஜடப்பிறவி ஏற்படுகிறது. ஆனால் உமது மகிமைகளை பற்றி கேட்கும் நல்வாய்ப்பை பெற்றிருப்பவன் முன்கூறிய மறதியாகிய இருளிலிருந்து வெளிப்படுகிறான். எனவே பகவானே, உமது மகிமை வாய்ந்த லீலைகளை பற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டிருப்பவரை தீமைகள் எவ்வாறு அணுக முடியும்? நாங்கள் உம்மிடம் முற்றிலும் சரணடைந்து உள்ளவர்கள். உமது பாத கமலங்களையன்றி எங்களுக்கு வேறு புகலிடமில்லை. எனவே எப்போதும் எங்களுக்கு நலன்களை விளையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. பகவானே, நீர் வரம்பற்ற அறிவு களஞ்சியம், பரமானந்த சாகரம். மனதின் கற்பனையால் எழுகின்ற செயல்களின் விளைவாக ஜடவாழ்வில் 3 தற்காலிக நிலைகள் ஏற்படுகின்றன. அவை விழிப்பு, தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். ஆனால் கிருஷ்ண உணர்வை பயில்பவர்களுக்கு ஏற்படுவது இல்லை. முக்தி பெற்றவர்கள் உம்மை அடைவதை தம் இறுதி லட்சியமாக கொண்டுள்ளார்கள். நீர் உமது உள்ளுரை சக்தியாகிய யோகமாயை பயன்படுத்தி உமது சுதந்திரமான சித்தத்தின்படி இவ்வுலகில் அவதரித்திருக்கிறீர். வேத கோட்பாடுகளை மனித வாழ்வில் மீண்டும் நிலைநாட்டுவதற்காக சாதாரண மனிதனைப் போல் தோன்றியிருக்கிறீர். நீர் உன்னத புருஷனாகையால் உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்திருப்பவர்களை
தீமைகள் என்றும் அணுகுவதில்லை. பகவான் கிருஷ்ணர் தம்மை காண வந்தவர்களுடன் உரையாடி கொண்டிருந்த போது குரு மற்றும் யது வம்சத்தைச் சேர்ந்த பெண்மணிகள் சந்தித்து கிருஷ்ணரின் பரமான லீலைகளை நினைத்து மகிழ்ந்திருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரின் மனைவியருடன் திரௌபதி உரையாடி கொண்டிருந்தாள். அவள் கேட்டாள், அன்பார்ந்த ருக்மணி, பத்ரா, ஜாம்பவதி, சத்யா, சத்யபாமா, காலிந்தி, சைத்யா, லக்ஷ்மணா, ரோஹிணி மற்றும் கிருஷ்ணரின் ராணியரே, முதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் உங்களை மனைவியாக ஏற்ற சாதாரண மனிதர்களுக்கான திருமண சடங்குகளின்படி உம்மை மணந்தது எவ்வாறு என்பதை நீங்கள் எங்களுக்கு கூறுவீர்களாக. இக்கேள்விக்கு முக்கிய ராணியான ருக்மணி தேவி பதிலளித்தாள். அன்பார்ந்த திரௌபதியை, ஜராசந்தனை போன்ற அரச குமாரர்கள் நான் சிசுபாலனை மணக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார்கள். அப்போது வழக்கம் போல் எல்லா அரச குமாரர்களும் திருமணத்தை நிறுத்த முயலும் எவரையும் தாக்குவதற்கு தயாராக ஆயுதம் தரித்து வந்திருந்தனர். ஆனால் புருஷோத்தமன் ஆகிய முழுமுதற் கடவுள் ஆட்டு மந்தையிலிருந்து சிங்கம் ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து செல்வது போல் என்னை கடத்தி சென்றார். பகவான் கிருஷ்ணருக்கு இது ஒரு ஆச்சரியமான செயல் அல்ல. ஏனெனில் இவ்வுலகில் தன்னை மாவீரன் என்று கூறிக்கொள்ளும் எவனும் பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்களுக்கு கீழ்ப்பட்டவனே. அவரின் பாதார விந்தங்களில் தம் மணிமுடி படிக எல்லா அரசர்களும் பணிகிறார்கள். அன்பார்ந்த திரௌபதியே, ஆனந்தமும் அழகும் நிரம்பியவரான பகவான் கிருஷ்ணருக்கு பிறவிதோறும் சேவை செய்திருக்க வேண்டும் என்பதே என் நிரந்தரமான விருப்பம். படிக்குவா மாதாஜி? வேற யாருன்னா படிக்கட்டும், இருங்க மாதாஜி, வேணா மறுபடியும் படிப்பீங்க நீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. முன்னாடி நான் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன் நானு. ஸோ போன அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோம்? ஸோ அந்த கோபியர்கள் எல்லாமே வந்து கிருஷ்ணரை காண வருகிறார்கள். அவர்களிடத்துல வந்து கிருஷ்ணரும் பேசுறார். அதன் பிறகு அவர்கள் கடைசியா என்ன கேட்கிறாங்க? எப்பொழுதுமே அவரை வந்து மனதில் எண்ணக்கூடிய, அதாவது ஒரு உதய சூரியனை போல எப்பொழுதும் அவருடைய ஹிருதயத்துல அவர் வந்து வீற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்டு அப்புறம் அந்த கோபியர்கள் அந்த இடத்தை விட்டு செல்கிறார்கள் இல்லையா? அதன் பிறகு கிருஷ்ணர் என்ன பண்றார்? அங்கே வந்திருந்த குரு வம்சத்தினரை எல்லாம் வரவேற்கணும் இல்லையா? உறவினர்கள் எல்லாருமே அந்த செயலில் அவர் ஈடுபடுகிறார். சோ அங்கே யுதிஷ்டர் எல்லாருமே பாக்குறாங்க இல்லையா? யுதிஷ்டர் வந்து என்ன பேசுறார்? ஆக்சுவலி அதுல வந்து, அதாவது முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் மகான்களுக்கும் பக்தர்களுக்கும் எப்பொழுதும் அது பாதார விந்தங்களை இல்லையா நினைத்திருந்து பரமானந்தம் என்னும் அமுதத்தை பருகி திருப்தி அடைகிறார்கள். சோ இது வந்து இந்த பரமஹம்ச நிலையில இருக்கக்கூடியவங்களுடைய ஆனந்தம், பேரானந்தம், அதை பற்றி தான் யுதிஷ்ட மகாராஜா சொல்றார். இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் யாரெல்லாம் சொல்லுங்க. சுகதேவ கோஸ்வாமி சொல்லலாம் இல்லையா? வியாசதேவரை சொல்லலாம், நாரத மகரிஷி சொல்லலாம் இல்லையா? எத்தனையோ பேரை சொல்லலாம். நம்ம வந்து எந்த நிலையில இருக்கக்கூடியவங்கள, பரிஷித் மகாராஜ் எல்லாருமே வந்து அந்த பரமானந்த நிலையை அனுபவிப்பவர்கள் தான். சோ வெளியில பாக்குறது ஏன் யுதிஷ்டர மகாராஜாவுமே அதே மாதிரிதான் இல்லையா? சோ அந்த அமுதம் சில வேளைகளில் அவர்களின் வாயிலிருந்து சொற்களாக வெளிப்பட்டு உமது பரமான லீலைகளை எடுத்துரைக்கின்றன. சோ சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைச்சார், சுத கோஸ்வாமி எடுத்துரைச்சார் இல்லையா? நாரத மகரிஷி எடுத்துரைக்கிறார் எப்பொழுதுமே. சோ அப்படிப்பட்ட மேன்மையான அந்த பரம புருஷர்கள் வந்து அவங்க என்ன, அதாவது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே இறைவனுடைய செயல்களாக இருக்கிறது, அவருடைய லீலைகளாக இருக்கிறது, அவருடைய ரூபத்தை வர்ணிக்கக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? இத்தனையுமே கேட்க கேட்க பரமானந்தம் நம்ம கேட்கும் பொழுது செவிகளுக்கு வந்து தேன் போல பாய்கிறது இல்லையா? மேலும் பக்தர்களின் வாயிலிருந்து புறப்படும் இச்சொல் அமுதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகையால் அதை கேட்டு பருகுபவன் பிறப்பு இறப்பு. சோ பகவானை பற்றி கேட்க கேட்க நமக்கு வந்து முந்தைய ஜென்மத்திலேயோ எந்த கர்ம பலன்கள் பாவ பலன்கள் இருந்தாலுமே அது எல்லாமே நமக்கு வந்து விளக்கம் இல்லையா, விளக்கப்படுகிறது. சோ அதனால என்ன ஆகுறது? ஆக்சுவலி நாம இந்த பிறப்பு இறப்பு என்னக்கூடிய அந்த சக்கரத்துல இருந்து நாம we are getting liberated இல்லையா? அதாவது நாம சுதந்திரம் அடைகின்றோம். சோ எப்போ நாம வந்து இறைவனுடைய லீலைகளை கேட்க நம்ம வந்து நம்ம மனசை ஆழ்ந்து கேட்க நம்ம செவி சாய்க்கின்றோமோ அப்பொழுதே நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் எல்லாமே வந்து அழிய தொடங்குகிறது. சோ அது அந்த ஆறுமே நம்ம விட்டு விலகும் போது ஆட்டோமேட்டிக்கலி நாம
உத்தமமான ஒரு நிலையில வந்து நிலை பெறுகின்றோம். அதுதான் வந்து பரமானந்த நிலை இல்லையா, பரமஹம்ச நிலை. நாங்கள் உம்மிடம் முற்றிலும் சரணடைந்துள்ளவர்கள். இது யார் சொல்றது? யுதிஷ்டிர மகாராஜா சொல்றார். உமது பாத கமலங்களை அன்றி எங்களுக்கு வேறு புகலிடம் இல்லை என்றார். சோ இந்த வார்த்தையிலிருந்து என்ன தெரிகிறதுன்னா, ஒவ்வொரு கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்குமே இறைவனுடைய திருவடிகள் தான் வந்து சரணாகதி அடையக்கூடிய இடம், ஷெல்டர் இல்லையா, நிழல். சோ அதை நாம உணர வேண்டும். எனவே எப்பொழுதும் எங்களுக்கு நலன்களே விளையும் என்று நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. சோ அதுதான் ஃபெய்த், ஸ்ரத்தை இல்லையா. ஒரு பக்தி ப்ராசஸ் நம்ம பண்றோம்னா இந்த நவ பக்தி படிகள் இல்லையா, ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா இல்லையா, அனர்த்த நிவர்த்தி, அதுக்கடுத்து ஆசக்தி இல்லையா, நிஷ்டா, ருச்சி, பாவா, பிரேமா, இந்த 9மே வந்து ஒவ்வொரு செயலிலுமே நம்ம பண்ணணும் இல்லையா. சோ அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், பாதசேவனம், ஆத்ம நிவேதனம், சாக்கியம், இது எத்தனையுமே இருக்கு நமக்கு. ஸோ இந்த இத்தனையிலையுமே ஒவ்வொன்றுத்துலையுமே நம்ம 9 விதமான ரசங்களை நாம வந்து கண்டிப்பா ஒரு படியா எடுத்துட்டு போகணும். இப்ப ஸ்ரவணம் பண்றோம்னா ஸ்ரவணத்திலே நேற்று காலையில உங்களுக்கு சொன்ன மாதிரி இல்லையா, பாகவதம் பேசுனேன், அந்த ஒரு நிலைக்கு போகணும். ஏதோ ஒரு பக்தி தொண்டுல நம்மள நாம ஃபர்ஸ்ட் ஸ்ரவணத்துல நம்ம கண்டிப்பா குறியா இருக்கணும். ஸ்ரவணத்துல நம்ம கிளியரா இல்லைன்னா we will not be able to achieve. அதுக்கு முன்னாடி நம்ம போகவே முடியாது. ஸ்ரவணத்துக்கு நம்ம கண்டிப்பா செவி சாய்க்கணும். மேலும் பரமானந்த சாகரம் மனதின் கற்பனையால் எழுகின்ற செயல்களின் விளைவாக ஜடவாழ்வில் 3 அதாவது தற்காலிக நிலைகள் வந்து ஏற்படுகின்றன இல்லையா. அதாவது என்ன தற்காலிகமான நிலைகள்? அவை விழிப்பு, தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இல்லையா. ஒண்ணு வந்து அவேர்னஸா இருக்கிறது, அலர்ட்டா இருக்கிறது இல்லையா, விழித்திருத்தல். சோ அது பிரகாசத்திற்கு சொல்லப்படுகிறது. கனவு இல்லையா, அந்த தூக்கம் வந்து என்னது, கனவா இருக்கும் சில பேருக்கு வந்து இல்லையா. அதுக்கடுத்து ஆழ்ந்த தூக்கம், அதாவது ஃபுல்லா வந்து நம்ம தூங்கிடுறது, நம்மளையே அறியாம தூங்குறது இல்லையா. இப்படி இந்த 3 நிலைகள் வந்து ஞான தளத்திலிருந்து நாம் நோக்கணும் இல்லையா. அடர்ந்த அஜ்ஞானம், அடுத்து வந்து அஜ்ஞானத்துல இருக்கிறது. அதாவது இந்த ரஜோகுணத்துக்கு தான் வந்து இந்த சொப்னம் அந்த மாதிரி. அப்படின்னா அவங்க உண்மையிலேயே அந்த சூழல்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அது விளங்கும் இல்லையா. ரஜோகுணத்தை அதாவது தாமசிக் குணத்தை கம்பேர் பண்ணும்போது ரஜோகுணம் வந்து இட் இஸ் அலர்ட் ஒன்லி இல்லையா. விழிப்பா இருக்கிறது வந்து சத்துவகுணத்திற்கு வந்து சொல்லப்படுது இல்லையா. தேவர் பி ஜாகிரதைன்னு சொல்லுவாங்க அதாவது இதுல சமஸ்கிருதத்துல. ஓகே, எப்பொழுதுமே விழித்திருத்தல், அதாவது ஸ்பிரிச்சுவலி யுவர், அதாவது தன்னுணர்வுல வந்து எப்பவுமே விழிப்போடு இருக்கிறது இல்லையா. ஸோ அடுத்து வந்து தன்னுணர்வு இருந்தா கூட நாம அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மை, அது வந்து கனவு மையத்துக்கு வந்து சொல்றது. கனவுல எல்லாமே நடக்கும், ஆனா அது உண்மையானதாக இருக்காது இல்லையா. ஸோ ஒரு ரிஹர்சல் மாதிரி நம்ம ஒரு ஹாரர் மூவி பார்த்து கூட எழுந்து உட்காருவோம் நம்ம கனவுல, ஆனா அது உண்மை கிடையாது. ஸோ அடுத்து ரஜோகுணம், தமஸ்குணம் எப்படின்னா அவங்க அடர்ந்த தூக்கத்துல இருப்பாங்க. ஸோ அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அஜ்ஞானம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ண உணர்வை பயில்பவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அதாவது இந்த 3மே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், அடுத்து வந்து இந்த பௌதீக இதுல வந்து இருக்கக்கூடிய நிலை எல்லாமே அவங்களுக்கு இருக்காது. அனைத்துமே ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கக்கூடிய அந்த பண்பு வந்து அவங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்பட்டது. முக்தி பெற்றவர்கள் உம்மை அடைவதை தம் இறுதி லட்சியமாக கொண்டுள்ளார்கள். நீர் உமது உள்ளுரை சக்தியாக யோக மாயை பயன்படுத்தி உமது சுதந்திரமான சித்தத்தின்படி, சித்தம் என்றால் அதாவது இது சச்சித் ஆனந்தம் இல்லையா, அந்த இதுதான் சொல்லப்படுது. சாந்தினி, சம்வித்து தான் வந்து எப்பவுமே சித்துன்னு சொல்லுவோம். சாந்தினி என்பது நித்தியமானது இல்லையா, சாந்தினி வந்து நித்தியமானது. அதே மாதிரி வந்து சித் என்பது சம்வித். அடுத்து வந்து ஹலாதினி வந்து இது பேரானந்தத்தை சொல்லக்கூடியது இல்லையா, சச்சித் ஆனந்த நிலை. அதை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வேத கோட்பாடுகளை மனித வாழ்வில் மீண்டும் நிலை நாட்டுவதற்காக சாதாரண மனிதனை போல் தோன்றி இருக்கிறீர். ஸோ இதெல்லாமே யுதிஷ்டிர மகாராஜா வந்து கிருஷ்ணரை பார்த்து பாராட்டுகிறார் ஆக்சுவலி இல்லையா.
சுனீர் உன்னத புருஷனாகையால், அதாவது அதாவது புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லுவாங்க. உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்திருப்பவர்களை தீமைகள் என்றும் அணுகுவது கிடையாது. ரொம்ப அழகா சொல்லிட்டார் இல்லையா? பகவானிடத்தில் யார் ஒருத்தர் பூரண நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் செயல்களில் அனைத்துமே அவரை மையமாக வைத்து செயல்படுகிறார்களோ, அவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு தீங்கு என்பது அண்டுவது கிடையாது. இப்படி இங்கே இந்த உரையாடல் இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்க, அந்த பக்கம் கிருஷ்ணருடைய மனைவிகள் மற்றும் திரௌபதி இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் நாம் இந்த இடத்துல பாக்குறோம். சோ அங்கே திரௌபதியும் கேட்கிறார், உங்களெல்லாம் எப்படி ஒரு சாதாரண மனிதர்களாக திருமண சடங்குகள் உண்மை மணந்து எவ்வாறு என்பதை எனக்கு நீங்கள் கூறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ ஃபர்ஸ்ட் யாரு பிரதானமா இருக்கிறது யாரு? ருக்மணி தான். ருக்மணி ஒரிஜினலா யாருக்கு திருமணம் செய்யணும்னு நிச்சயிக்கப்பட்டது? அதாவது ருக்மி யாரு ஆக்சுவலி? ருக்மியா ருக்மாவா? ருக்மி ருக்மணியினுடைய அண்ணன் இல்லையா? அவருடைய தந்தைன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. சோ அவர் தந்தைக்கு விருப்பமே இருக்கிறது இல்ல சிசுபாலனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும்ட்டு. ஆனா இந்த கிருஷ்ணரை பார்த்தா யாருக்கு? ருக்மிக்கு விருப்பமே இருக்காது. அதனால சிசுபாலன் எவ்வாறு கிருஷ்ணரை கண்டா பிடிக்காதோ அந்த ஒரு அசோசியேஷன்ல, ஏன் இவன் ஜராசந்தன் அந்த அசோசியேஷன்ல தான் அவங்க இருப்பாங்க. அதனால சிசுபாலனுக்கு தான் ருக்மணியை திருமணம் செய்து கொடுக்கணும்னு நினைக்கும். ஆனாலும் கிருஷ்ணர் அழகா அங்கிருந்து அவளை, அதாவது ருக்மணியை கடத்தி சென்று விடுகிறார் இல்லையா? எப்படி கடத்தி சென்றிருக்காங்கன்னா, ஆட்டு மந்தையில் சிங்கம் ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து செல்வது போல அப்படின்ற ஓமை கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அவரின் பாதார விந்தங்களில் நாம் மணிமுடிப்படிய எல்லா அரசர்களும் பணிகிறார்கள். ஸோ திஸ் த குவாலிட்டி ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா? இறைவனுடைய உயர்வான தன்மையை யாரு? ருக்மணி தாயாரே எடுத்துரைக்கிறாங்க. ஆனந்தமும் அழகும் நிரம்பியவருமான பகவான் கிருஷ்ணருக்கு பிறவிதோறும் சேவை செய்திருக்க வேண்டும் என்பதே என் நிரந்தரமான விருப்பம் என்று சொல்கிறார் யாரு? ருக்மணி இல்லையா? மேலும் அடுத்து படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க, ஒரு 2 பேராகிராஃப் படிங்க, அதோட நான் இன்னைக்கு நிறுத்துறேன். மாதாஜி யாராவது படிக்கலையா? என்கிட்ட புக் இல்ல மாதாஜி, அதுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல இவங்க இருக்கிறாங்க மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. வினிதா கேசரி மாதாஜி. இதன் பின் சத்யபாமா பேசினாள். அன்பார்ந்த திரௌபதியை, என் தந்தை தன் சகோதரன் பிரேச்சனனின் மரணத்தின் காரணமாக மிகவும் துயரித்திருந்தார். கிருஷ்ணர் தன் சகோதரனை கொன்று சேமந்தக மணியை திருடிச் சென்றதாக என் தந்தை பொய் குற்றம் சாட்டினார். உண்மையில் மணியை எடுத்துச் சென்றது ஜாம்பவான். பகவான் கிருஷ்ணர் தாம் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்காக ஜாம்பவானுடன் போர் செய்து சேமந்தக மணியை மீட்டு என் தந்தையிடம் ஒப்படைத்தார். எனவே கிருஷ்ணரின் மீது தவறாக குற்றம் சாட்டியதற்காக என் தந்தை மிகவும் மனம் வருந்தி செமந்தகமணியை மீண்டும் பெற்ற பின் தன் தவறுக்கு பரிகாரமாக செமந்தகமணியையும் என்னையும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அர்ப்பணித்தார். இவ்வாறாக நான் அவரின் சேவகியாகவும் மனைவியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். பின்னர் ஜாம்பவதி திரௌபதி கேள்விக்கு பதில் உரைத்தாள். அன்பார்ந்த திரௌபதியை, பகவான் கிருஷ்ணர் என் தந்தையுடன் போர் செய்த போது கிருஷ்ணர் தன் முந்தைய எஜமானரான ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு என்பதை என் தந்தையாகிய ஜாம்பவான் அறியாமல் அவருடன் தொடர்ந்து 27 நாட்கள் யுத்தம் செய்தார். அவ்வாறு யுத்தம் செய்து களைத்து போன என் தந்தை ராமச்சந்திர பகவானை தவிர வேறு யாரும் தன்னை தோற்கடிக்க முடியாததாகையால் தன்னை எதிர்க்கும் கிருஷ்ணர் ராமச்சந்திரனாகத்தான் இருக்க வேண்டும் என்று உணர்ந்து உடனடியாக சியாமந்தகமணியை திருப்பித் தந்தது மட்டுமின்றி என்னையும் கிருஷ்ணரிடம் ஒப்படைத்து அவரின் மனைவியாக்கினார். இவ்வாறாக நான் பகவானை மணந்தேன். பிறவிதோறும் அவரின் சேவையாக இருக்க வேண்டும் என்ற என் எண்ணம் ஈடேறியது. அடுத்தது படிக்க மாதாஜி. யாராவது படிக்க? மாதாஜி. பின்பு காளிந்தி கூறினாள், அன்பாக திரௌபதியே, நான் கிருஷ்ணரை கணவராக பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடுமையான விரதங்களும் தவங்களும் அனுஷ்டித்தேன். இதை அறிந்த கிருஷ்ணர்
தன் நண்பரான அர்ஜுனுடன் என்னிடம் வந்து என்னை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் கிருஷ்ணர் எண்ணெய முனை நதியின் கரையை, அது என்னங்க மாதாஜி? எண்ணெய முனை நதி, யமுனை யமுனை ஓகே மாதாஜி, எண்ணெய் யமுனை நதி, என்னை யமுனை நதியின் கரையை விட்டு அழைத்து சென்றார். அது முதல் நான் கிருஷ்ணரின் இல்லத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறேன். அவர் என்னை தம் மனைவியாக ஏற்றுக்கொண்டுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப 3 பேருக்கு பாக்குறோம். ஒண்ணு ருக்மணி ஆயிடுது. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து யாரு? சத்யபாமாவுடைய திருமணம். சத்யபாமாவுடைய தந்தை பெயர் என்ன? ஜாம்பவான். ஜாம்பவான். ஜாம்பவான் வந்து ஜாம்பவதியுடைய தந்தை. ஜாம்பவான் சத்யவிரதன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர்கிட்ட தான் இந்த சாமந்தக மணி இருக்கும் இல்லையா? அந்த சாமந்தக மணி என்ன பண்ணுவார்? அவருடைய தம்பி பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் வந்து காட்டுக்கு வந்து வேட்டையாட போகும்பொழுது அந்த சாமந்த மணியை வந்து அணிஞ்சு போவார். அந்த காட்டுல வந்து வேட்டையாடும் பொழுது அவர் வந்து அங்கே கொல்லப்பட்டு அந்த சாமந்தக மணியை வந்து அங்கே எங்கேயோ விழுந்துரும். அங்கே ஜாம்பவான் அது என்னது, அது இவ்வளோ அதாவது ஜொலிக்கிறதேன்னு எடுத்துட்டு வந்து தன்னுடைய மகனுடைய கையில வந்து விளையாட்டு பொருளாக கொடுத்திருப்பார் ஆக்சுவலி. ஸோ இவ்வாறு அந்த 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 சாமந்தக மணி வந்து இருக்கிற இடத்துல வந்து பாதுகாப்பு இல்லை என்பதை வந்து முதல்ல சொன்னதுனால்தான் அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார், அதை வந்து நீங்க வந்து ஒரு இடத்துல ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது செய்யாததுனால இது தொலைந்து போய் விட்டதுன்றதுனால பழியெல்லாம் தூக்கி கிருஷ்ணர் மேல போட்டுருவாங்க. அதை வந்து தான் எடுக்கவில்லை என்பதை வந்து நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்து அந்த அவருடைய தம்பி சத்யஜித் அவருடைய தம்பியை வந்து தேடி போவார் காட்டுக்குள்ள கிருஷ்ணர். அங்க போகும்பொழுது அவனுடைய மரணத்தை பார்த்திருப்பார். அங்க மணியும் இல்லை. மீண்டும் என்ன பண்ணுவார்? அதை தேடிட்டே வரும்போது அங்க குகையாண்ட வரும்போது அது ஜாம்பவானுடைய குகை. ஜாம்பவான் யாரு? அதாவது அவரும் வந்து பக்தர் இல்லையா? ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பக்தர். சோ அவரை வெல்வதற்கு மிக மிக கடினம். சோ 27 நாட்கள் வந்து யாருமே அவர் கூட வந்து அவங்க எல்லாருமே வெளியிலே நிக்க வச்சுட்டார் இல்லையா? கிருஷ்ணர் வந்து வெளியிலே நிக்க வச்சுட்டு யாரும் உள்ள வர வேண்டாம்னு சொல்லிடுவார். சோ உள்ள போன கிருஷ்ணர் 27 நாட்கள் வரலன்னும் போது என்ன ஆயிடுச்சுன்னே தெரியாம இன்னும் ஆயிடுத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா 27 நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து அங்கே யுத்தம் நிகழ்கின்றது. அந்த 27 நாட்கள் கடைசியில வந்து ஜாம்பவான் கலை புரிகிறார் ஆக்சுவலி. சோ ஏன்னா அவர் எப்ப திரேதா யுகம் துவாபர யுகம் கடைசி வரைக்கும் இருந்திருக்கார் இல்லையா? சோ அத்தனை காலம் இருந்திருக்கார். சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மணியை வந்து அந்த அவர்கிட்ட இருந்து பரிசாக பெறுகிறார் இல்லையா? சோ அவரை வெல்ல முடியாது. அவரை வெல்றது ஒருத்தரால தான் முடியும். அதுவும் என்னுடைய ராமச்சந்திர பிரபுவால மட்டும்தான் முடியும்ன்றதை வந்து அவர் நினைத்து அதன் பிறகு போர் புரிவதை நிறுத்தி பகவான் கிருஷ்ணனுடைய தரிசனத்தை பெற்று தன்னுடைய மகளை வந்து மனம் முடித்து கொடுக்கிறார், ஜாம்பவதியை இல்லையா? இதுல வந்து சத்யபாமா அந்த ஜாம்பவதியை அழைச்சிட்டு வரும்போது அந்த அந்த மணி சாமந்தக மணியை எடுத்துட்டு வந்து சத்யஜித் அவன்கிட்ட கொடுத்த பிறகு அவன் தான் பொய்யாக வந்து கிருஷ்ணர் மீது பழி போட்டதை எண்ணி மன வருத்தப்பட்டு அந்த மணியை வந்து அவர்கிட்டே கொடுத்து மீண்டும் வந்து தன்னுடைய மகளை வந்து அவருக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க இல்லையா? அதுதான் சத்யபாமா. ஓகே, சத்யபாமா திருமணமும் ஜாம்பவதியுடைய திருமணமும் இவ்வாறு நிகழ்கின்றது. அதன் பிறகு அந்த சாமந்தக மணி வந்து கோயில்ல வைக்கிறாங்க இல்லையா? ஏன்னா அது என்ன ஆகும், டச் ஸ்டோன் மாதிரி இல்லையா? அதோட அந்த தொடும்பொழுது அது வந்து பொண்ணாக மாறிவிடும். ஸோ எவ்வளவு பொண்ணு வேணாலும் அதை வந்து உற்பத்தி செய்யும் அந்த மணி. அடுத்து காளிந்தி. இது வந்து காளிந்தி சொல்றா, கிருஷ்ணரை கணவராக பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவள் கடுமையாக தவம் இருந்திருக்கா இல்லையா? இதை அறிந்த கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனோட வந்து தன்னை திருமணம் செய்து கொண்டதாக வந்து எடுத்துரைக்கிறாள். சோ பின்னர் கிருஷ்ணர் என்னை யமுனை நதியின் கரையை விட்டு அழைத்து சென்றார் அப்படின்னு யமுனை நதியாண்டதான் அவங்க வந்து அந்த இது அனுஷ்டிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறார். அதனாலதான் அங்கிருந்து அழைச்சு சென்றார். அன்று முதல் நான் கிருஷ்ணருடைய அதாவது அவருக்கு சேவையாக இருக்கின்றேன் என்பதையுமே வந்து ரொம்ப அழகா காளிந்தி சொல்றாங்க. ஸோ நம்ம இதோட இன்னைக்கு நிறுத்தலாம். ஸோ மீண்டும் வந்து நாம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கொஞ்சம் நான் சீக்கிரமாவே முடிக்கிறேன், ஏன்னா கோயிலுக்கு போகணும்ட்டு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर